ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்க இன்றைக்கி ரெட்மி ஃபோன் ஒன்று வந்திருக்கு, நோ சார்ஜிங் கம்ப்ளைண்ட்ஸ். இதை எப்படி சரி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவில். வாங்க போகலாம் வீடியோக்கு. வோல்டேஜ் கரெக்டான சார்ஜிங் போட்டால் அதுலேருந்து கூட வோல்டேஜ் வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இது சார்ஜிங் பின் ப்ராப்ளம் இல்லை. பின் சார்ஜிங் டைப் பின் வந்து ஓகே. மேலே மதர் போர்டில் செக் பண்ணிக்கலாம். ஏன் இந்த ஃபோனு சார்ஜிங் ஆகலன்னு பார்த்தா, வோல்டேஜ் வந்து 3 வோல்டேஜ் தான் இருக்கணும். ஃபோன் மினிமம் ஆன் ஆகணுனாக்க 3.7 மினிமம் இருக்கணும். அப்போ தான் ஃபோனுக்கு சார்ஜிங் ஆகும். வோல்டேஜ் 3.7க்கு கம்மியாக இருந்துச்சுன்னா மொபைல் சார்ஜிங் ஆகாது. ஒரு சில ஃபோனுங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக வர எல்லா மொபைலும் இப்போ ஆகிடும், ஒரு சில மொபைலுங்க ஆகாது. அதுக்கு என்ன பண்ணனாக்க பூஸ்டர் வச்சுட்டு அப்புறமே சார்ஜ் பண்ணணும். வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். பூஸ்டர் வச்சுட்டு அப்புறமே சார்ஜிங் போட்டு பார்க்கலாம். பூஸ்டர் எப்படி வைக்கணும்னா, பவர் சப்ளை இருந்துச்சுன்னா பவர் சப்ளையில் 5 வோல்டேஜ் செட் பண்ணிட்டு ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, மைனஸுக்கு மைனஸ், ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ். பாருங்கள் ப்ளஸ் பூஸ்டர் வச்சுருக்கு. ஃபோன் பூஸ்ட் ஆயிக்கின்னு இருக்குது. இது ஆன் ஆகி பார்க்கலாம். இப்படி தான் மொபைல் பூஸ்ட் பண்ணோம். ப்ளஸ்ஸுக்கு பேட்ரி பேட்டரியோட ஸ்ட்ரிப்பில் ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, மைனஸ்க்கு மைனஸ். ஒரு 5 மினிட்ஸ் விடுவோம், கொஞ்சம் பூஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பேட்ரி பூஸ்டர் ஆகிடுச்சு. இப்போ போட்டு சார்ஜர் போட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சார்ஜர் ஓகே. இது வந்து யூஎஸ்பி டெஸ்டர். இது நம்ம ஃபேக் சார்ஜிங் ஆனால் இதில் காட்டிடும். இப்போ தரமான சார்ஜிங் ஆகிக்கின்னு இருக்குது. ஆம்பியர் ரேட்டிங்கும் பரவாயில்ல. இப்போ சார்ஜிங் ஆகிறதால தான் ஆம்பியர் ஜாஸ்தியாக இருக்குது. ஓகே, இது பேர் வந்து யூஎஸ்பி சார்ஜிங் டெஸ்டர். 1.22 ஆம்பியர் இதில் ரீட் ஆகின்னு இருக்குது. இப்போது சார்ஜிங்கில் இப்போ சார்ஜிங் வந்து பக்கா சார்ஜிங் ஆகிறதுன்னு தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சார்ஜிங் ஆகுது.
ஆனால் எல்லா இதுலேயும் இது சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இது பேட்ரி டெட் கண்டிஷனில் இருந்ததால் சார்ஜிங் ஆகாமல் இருந்துச்சு. பூஸ்டர் போட்டு ஆன் பண்ணதால் சார்ஜிங் ஆகிடுச்சு. ஒரு ஃபோன் ஃபேக் சார்ஜிங் ஆகும். அது வந்து ஐசியால் கூட ஃபேக் சார்ஜிங் ஆகும். ஃபஸ்ட்டு இது மாதிரி சிம்பிள் மெத்தட்லேயே இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஃபோனில் வந்து ஐசியே போயிட்டு இருக்கும். அப்போ ஐசி சேஞ்ச் பண்ண வேண்டியதாக வரும். இது வந்து சார்ஜிங் கனெக்டர் தான் போயிடுச்சுன்னு எடுத்துன்னு வந்து கொடுத்தான். இது டைப் சி, அவ்வளோ சீக்கிரம் போகாது. இது கம்ப்ளைண்ட் வரதே ரேர். இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஓகே, நன்றி, வணக்கம்.